ஹலோ எவ்ரிவன் 1.5 கிலோ அளவுக்கு சிக்கனில் கிரேவி பண்ண போகிறோங்க. சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ப்ராசஸ்க்கு போகலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. தாளிக்கிறதுக்காக பட்டை, லவங்கம், இலாச்சி, ஸ்டார் ஃப்ளவர், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கிரேவிக்காக 6 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம சிக்கன் க்ளீன் பண்ணிக்கலாம். 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேங்க. 3 to 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் பண்ண சிக்கனில் 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேங்க. காரத்துக்கு மிளகாய் தூள் நான் இப்போவே போட்டுட்டேன். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊறட்டும். நம்ம வெங்காயம் பார்க்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகணுங்க. நல்லா ஃப்ரை ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஃப்ரை ஆகணும். தக்காளியிலேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிட்டு ட்ரை ஆகணுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூன் அளக்கி போட்டிருக்கேன். 1.5 கிலோ சிக்கன் இல்லையா, அதனால 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எப்போவுமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கும் போது 1:2ங்க. 1 கப் நம்ம ஜிஞ்சர் எடுத்தோன்னா 2 கப் நம்ம கார்லிக் எடுக்கணுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணியிருந்தோம்லே சிக்கனும் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டுக்கலாங்க. லிட் போட்டால் சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிடும். லிட் போட்ட பிறகு நம்ம சிக்கன்லேருந்து நல்லாவே தண்ணி ரிலீஸ் இருக்கு, எண்ணெயே பிரிஞ்சிருக்கு. சிக்கன் இன்னும் 50% குக் ஆகணுங்க. அதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு லிட் போட்டுக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். அதுக்குள்ள ஒரு சிம்பிளான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 15 முந்திரி எடுத்திருக்கேன், 15 பாதாம் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் கசகசா, 1/2 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிருக்கேங்க. இப்போ நம்மளோட பேஸ்ட்டு சிக்கனோட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்த்த உடனே நம்மளோட சிக்கனே க்ரீமி டெக்ஸ்டரில் இருக்குங்க. க்ரீமியாக இருக்கும், பார்க்கறதுக்கே டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் மட்டும் சேர்க்கலாம், வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைனா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. மசாலா போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேண்டாங்க. கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டேன். நம்ம வீட்டில் அரைச்சிருந்தா கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளும் போட்டிருக்கேங்க. மிளகுத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு ஒரு 10 முந்திரி நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களோட சிக்கன் கிரேவி மேலே கார்னிஷ்காக பண்ணியிருந்தேன். இது ஆப்ஷனலுங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.